அட்வர்டைசிங் அண்ட் ஆட் ப்ரொமோஷன்ஸ்க்கு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஹலோ மக்களே, வெல்கம் டு பப்பிமா சேனல். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நிறைய பிரிண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம சாம்பிள் தான் காமிக்கிறோம். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஆஃபரோடு வந்திருக்கும். 470 ரூபா தான் இது உங்களுக்கு. இது சிம்பிள் எம்பராய்டரி டிசைன்ஸ் நிறைய வந்திருக்கு சைடு ஓப்பனில். இதில் பை சர்வீஸ் அவைலபிள் 216 ரூபா. அப்படிங்க ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டும் தான் ஜார்ஜெட்டில் வந்திருக்கு. ரேட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. 2 டோனில் அம்பர்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இது. ஹலோ, வெல்கம் டு தண்டபாணி ஸ்டாப்ஸ் வேர்ல்ட் ஈரோடு. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ புது கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ லோ ரேஞ்சு நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ ரம்ஜான் வருது, புது கலெக்ஷன்ஸ் நம்ம வாட்ஸ்அப்லேயே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. ஸோ நீங்கள் குரூப்பில் ஜாயின் ஆக கீழே லிங்க் கொடுக்குறோம். தயவுசெய்து கீழே ஜாயின் ஆகிக்கிங்க. ஏன்னா நம்ம வீடியோஸ் போடுறது நம்ம வீக்லி ஒன்ஸ் தான் போகிறோம். பட் டெய்லி அப்டேட்ஸ் இன் வாட்ஸ்அப்பில் நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் புதுசாக வேணும்னா லிங்க்கில் கீழே கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம புது கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குது. ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஆஃபரோடு வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3XL 4XL உங்களுக்கு ஜஸ்ட் 95 ருபீஸ் கொடுக்க போகிறோம். வெறும் 3XL 4XL ஜஸ்ட் 95 ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. 95 ருபீஸ்க்கு நிறைய பிரிண்ட்ஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு பாந்தினி பிரிண்ட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. ஜஸ்ட் 95 ருபீஸ் மட்டும் தான். இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். இது பாருங்கள், நல்லா கோல்டு பிரிண்ட் போட்டு சூப்பராக இருக்குது. ஃபுல் கோல்டு பிரிண்ட்டு 115க்கு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் வந்துருங்க. பாருங்கள், கலர் சூப்பர் கலர் 4 கலர்ஸ் வந்துடும். பார்த்தீங்கன்னா 110 ருபீஸில் உங்களுக்கு காட்டனில் வந்துருக்குங்க. ஸ்லப் காட்டனில் கீழே பைப்பிங் வச்ச மாதிரி வந்துருக்குது உங்களுக்கு. நெக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 110 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் வந்துடும். ஸோ எல்லாத்துலேயுமே 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்துடும். சிம்பிள் எம்பராய்டரி டிசைன்ஸ் நிறைய வந்துருக்கு. சைடு ஓப்பனில் 4 கலர்ஸ் வந்துடும். எல்லாத்துலேயுமே 4 கலர்ஸ் வந்துடும். ஸோ கலர் சார்ட் நிறையா இருக்குது உங்களுக்கு. இது மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளைனில் சிம்பிள் எம்பராய்டரி வரும். இந்த பிரிண்ட் நிறையா மாறிட்டே இருக்குங்க. இந்த ரேட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாம்பிளுக்காக ஜஸ்ட் உங்களுக்கு 3 பீஸ் காமிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா சிம்பிள் எம்பராய்டரி பிரிண்ட்ஸாக இருக்கும். இது XXL கிடைக்குங்க. அதுலேயே சைஸ் பாருங்கள், XXL சைஸ் வரும். சூப்பராக இருக்கும். இதுலேயே பிரிண்ட்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. கலர் சார்ட் நிறைய இருக்குது உங்களுக்கு. இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. எம்ப்ராய்டரி டிசைன் தான் மாறி வரும் உங்களுக்கு. பிளாக்ல வந்துருக்கு. ஸோ இது நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸு. எல்லாமே இந்த எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் மட்டும் மாறி வரும். 4 கலர்ஸ் அதுலேயே அவைலபிளாக இருக்குது. 150 ரூபாய்க்குள்ளே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஆஃபர் போடுற மாதிரி. இது பாருங்கள், ஜஸ்ட் 120 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் பாருங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது சைஸ் XXL. ஸோ இது மாதிரி கேட்லாக் கூட வந்துடும். 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸு. ரேன்லேயே டிஃப்ரெண்டாக பிரிண்ட் சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயும் கலர்ஸ் 4 கலர்ஸ் வரும். 3XL ஜஸ்ட் 123 ருபீஸ் மட்டும்தான். காட்டனில் காதி காட்டன் மாதிரி வரும். சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். இந்த சேம் கலர் உள்ள பிரிண்ட் மட்டும் மாறி வரும். காட்டன் பிரிண்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இது டபுள் கலர் வர மாதிரி. ஸோ இது பாருங்கள், டபுள் சைட் கான்ட்ராஸ்ட்டாக கலர் வர மாதிரி. இதுலேயும் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. டன் காலர் நெக் மாடலில் ஆஃப் ஒயிட்டில் உங்களுக்கு வரும். காதி காட்டன் மாதிரி சூப்பராக இருக்கும். 4 கலர்ஸ் இதுலேயும் வருது. ஸோ ஒயிட் பேஸு, அதுலேயே உள்ள பிரிண்ட் மட்டும் உங்களுக்கு மாறி வருது. ஸோ இது பாருங்கள், XXL தான். 126 ருபீஸ் மட்டும்தான். இது சூப்பராக இருக்குது. ஸோ அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மாறி வரும். இதில் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பிரிண்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுலேயும் 128 ருபீஸ் நல்லா இருக்குது. இது சைடு ஓப்பன் தான் நம்ம காமிக்கிறது மேக்ஸிமம் எல்லாமே இந்த லோ ரேஞ்சில். ஸோ இதுலேயும் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 2 டோனில் அம்பர்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இது போன வீடியோவில் காமிச்சிருப்போம். புதுசாக மறுபடியும் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் ஸ்டாக் ஆகிருக்கு. 130 ரூபாயில் அம்பர்லா கலெக்ஷன்ஸு. எல்லாம் XL XXL சேம் ரேட்டு தான். ஸோ இதுலேயும் பாருங்கள் நிறைய பிரிண்ட்ஸ் இருக்குது. எல்லாமே நிறைய பிரிண்ட்ஸ் இருக்குது. 2 டோனுங்க உங்களுக்கு. சைடு ஓப்பன் மாடலு. எம்ப்ராய்டில் 150 பார்த்தீங்கன்னா இது 2 டோன் மாடலுங்க. இது ரயான் அப்படியே பார்த்தது, இது 2 டோன் மாடல். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே 4 கலர்ஸ் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துருக்குது. உங்களுக்கு 2 டோன்லேயே இந்த மாதிரி சமிக்கி ஒர்க் ஸ்டட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு மிரர் வச்சுருக்காங்க. மிரரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் மிரரே வச்சுருக்காங்க. சும்மா பிளாஸ்டிக் இல்லை, ரியல் மிரர் வச்சுருக்காங்க. ஜஸ்ட் 132க்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்ஸு, சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி 2 டோனில் சூப்பராக இருக்குது கலர்ஸு. ஸோ இதுலேயும் 4 கலர்ஸ் டிஃப்ரெண்ட் சார்ட் சூப்பராக இருக்குது. ஸோ எல்லா கலர்ஸ் சார்ட் காமிச்சிடும். ஏன்னா கஸ்டமர் மறுபடியும் ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட இதில் கலர்ஸ் காமிங்க, அதில் கலர்ஸ் காமிக்கிறாங்க. ஸோ முடிஞ்சளவுக்கு வீடியோவில் காமிக்கிற கலெக்ஷன்ஸாவது நாங்கள் முடிஞ்சளவுக்கு கலர்ஸ் காமிச்சிடறோம். ஸோ உங்களோட பெனிஃபிட்டுக்காக. இது 132 ருபீஸ் மட்டும்தான். இது ரயானில் வருது உங்களுக்கு எம்ப்ராய்டரியில். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது உங்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு கலர் தான் அனுப்பிவிடுவோம். ஸோ எல்லா கலர் அனுப்ப முடியறதில்ல. ஸோ இந்த மாதிரி வீடியோ காமிக்க தான் உங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக கலர்ஸ் அனுப்பிச்சிடறோம். ஸோ தட் கஸ்டமர் தெரியும் ஒரு பண்டலுக்கு 4 பீஸ் வருங்கட்டு. இது பாருங்கள், இது ஒரு சூப்பர் கலர் ஷைனிங்காக இருக்குது. கிளாத்தே உங்களுக்கு சேம் எம்ப்ராய்டரி வச்சு சமைக்க ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அதான் இது 4 கலர்ஸ் எல்லாமே லைட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 2 டோன்லேயே உங்களுக்கு எம்ப்ராய்டரி வச்சு சமைக்க ஒர்க் பண்ணிக்கிறாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இதில் பார்க்குறது எல்லாமே இப்போ ஸ்க்ரீன் ஷாட் பண்ணி எடுத்துங்க. இதுலேயும் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். காட்டன் வந்துருக்குது. ஜஸ்ட் 135 ருபீஸ் மட்டும்தான்.
இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் பிரிண்ட் மாறி வருது. 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 2 டோனில் வந்துருக்குது உங்களுக்கு. ஜஸ்ட் 135 rupees மட்டும்தான். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது எம்ப்ராய்டரி பார்த்தீங்கன்னா நெக்குக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 135 rupees மட்டும்தான் இதுவும். இது பார்த்தீங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த கேட்லாக்லேயே உங்களுக்கு தெரியுது. ப்ளஸ் கலர்ஸும் பாருங்கள். 138 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 டோனில் நல்லாவே கிளாத் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா XXL சைஸ் வருது. இதுலேயும் பாருங்கள் 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது 2 டோனில் காலர்னிக் மாடலுங்க. இது கேஃபேர் பிராண்டில் வந்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளைனு, ஸோ சிம்பிளாக இருக்கும் பார்க்குறக்கே, ஆனால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு பட்டன்ஸ் வச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் அவைலபிளுங்க. 4 எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ். இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்லேருந்து XXL வரை கிடைக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஒர்க்கு ஃபுல்லாக கோல்ட் பிரிண்ட் போட்ட மாதிரி இருக்குது உங்களுக்கு. இது எல்லாத்துக்குமே சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க நெக்குக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிள். இது சைஸ் XXL. 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே நெக்கு ஃபுல்லாக எம்ப்ராய்டரி வச்ச மாதிரி. ஜஸ்ட் 144 rupees மட்டும்தான் இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிள். ஒரு காலர்னிக் மாடலு. ஜஸ்ட் 149 rupees மட்டும்தான் இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இதில் நிறைய பிரிண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம சாம்பிள் தான் காமிக்கிறோம். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன லேஸ் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு சில்வரில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ 3XL பார்த்தீங்கன்னா நெக்கில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி வச்ச மாதிரி வந்துருக்குது. சைஸ் பாருங்கள். 3XL நல்லா பெருசாகவே வந்துருக்கு பாருங்கள் உங்களுக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் இது ஒன் ரேட் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். ஜார்ஜெட்டில் வந்துருக்குதுங்க. இது XL XXL ஜஸ்ட் 150 rupees மட்டும்தான். உள்ள லைனிங்கோடு வந்துருக்குது உங்களுக்கு. இது எல்லாத்துலேயுமே உள்ள ஃபுல்லாக லைனிங்கோடு வந்துருக்குது. ஸ்டோன் இருக்கு வச்சுருக்காங்க. 4 சார்ட் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு சார்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிங்க் பேஸில் ஒன்று வந்திருக்கும். நம்ம சாம்பிள் காமிக்கிறது பிங்க்கு. இதுலேயும் ஃபுல் லைனிங் வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் வந்துடும். ஸோ இது உங்களுக்கு எது வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கு. மறுபடியும் முதல்ல வந்துச்சு, மறுபடியும் போயிடுச்சு, மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. இது பாருங்கள் லைட் பிங்க் மாதிரி வந்துருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பேட்டர்ன் ஒன்று தான். கலர் சார்ட் வந்து நான் ஒவ்வொரு பண்டலுக்கு 4 கலர் வந்துருங்க. ஸோ உங்களுக்கு எந்த கலர் சார்ட் கொடுத்துருக்கோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது 4 கலர் சார்ட். ஸோ மொத்தம் 4 மாடல்ஸ் இருக்குது. இதில் 4 செட் இருக்குது. ஸோ வேணுங்கிற ஆர்டர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 150 rupees மட்டும் தான். ஜார்ஜெட்டில் வந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் பிராண்டட் அம்பர்லா காட்டனுங்க. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ரேட் 165 rupees தான். இது ஆல்ரெடி வந்து ரீஸ்டாக் ஆகிருக்குது இப்போ மறுபடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்ஸ் வந்துட்டு நிறைய இருக்கும். பட் நிறைய ஸ்டாக் போயிடுச்சு. இப்போ கம்மியாக தான் இருக்குது. 165 rupees. இதில் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்குது உங்களுக்கு. இது 160 rupees மட்டும்தான். 166 166 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லேயும் பார்டர்லேயும் உங்களுக்கு பிரிண்ட் வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பட் 4 பீசஸ் வரும் பாந்தில் பிரிண்டில். இது XXL சைஸ் உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கலர் மாதிரி வரும். பட் ஆனால் சின்ன பிரிண்ட்ஸ் மட்டும் உள்ள மாதிரி வரும். இது 169 rupees தான் உங்களுக்கு. காட்டனில் பார்த்தீங்கன்னா 181 rupeesல வந்துருக்குது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது காதி காட்டன் சொல்லுவாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லேயும் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த பார்டர் சேஞ்ச் மட்டும் தான் வரும். பட் கலர் சேம் கலர் இந்த ஒயிட் பேஸ் தான் வரும் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்மர் சூப்பராக இருக்கும். காலர்னிக் மாடல் உங்களுக்கு ரெகுலராக வருது. ஜஸ்ட் 195 rupees மட்டும் தான். இதுலேயும் XL XXL அவைலபிளாக இருக்கும். அம்பர்லா மாடல் நிறைய இருக்குது. இது XXL சைஸ் பாருங்கள். இது XL அப்படியே பார்த்தீங்க. இப்போ XXL உங்களுக்கு பிரிண்ட்ஸ் மட்டும் மாறி வரும். ஸோ இந்த 200 ரேஞ்சுக்குள்ள நிறைய அம்பர்லா கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய வரும். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெட்டில் இது பார்க்குறது எல்லாமே 194 rupeesங்க. இது 194ல் பார்த்தீங்கன்னா S2 XXL வரைக்கும் உங்களுக்கு சைஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் வரும். மீன் சேம் தான், சைஸ் மட்டும் மாறி வரும். ஒரு பிரிண்ட்டு. ஆமாம் 4 சைஸ் எல்லாத்துலேயுமே 4 சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா S, M, L, XL, XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 சைஸ் அவைலபிளாக இருக்கும். 205 ரூபா. இதுலேயும் 4 கலர்ஸ் மீன்ஸ் 4 சைஸ் அவைலபிள். சேம் கலரில் 5 சைஸ் அவைலபிள். இதுலேயும் பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 5 சைஸ் அவைலபிள். S2 XXL வரைக்கும் உங்களுக்கு. XL XXL சைஸு 200 ரேஞ்ச் அம்பர்லா. இது எல்லாமே XL XXL பாருங்கள். நிறைய உங்களுக்கு பாருங்கள். உங்களுக்கு ஃப்ளீட் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XXL 200 ரேஞ்சு தான். ஜஸ்ட்டு காட்டன் டைப்பில் வரும் உங்களுக்கு. இது பிரிண்டோட போட்டு. இது ரேட் பார்த்தீங்கன்னா 200 rupees மட்டும்தான் உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளேயர் பாருங்கள் நல்லா பெருசாகவே இருக்கும். இது 200 rupees மட்டும்தான் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது பிராண்டட் கலெக்ஷன் 200 எப்போ. இது பார்த்தீங்கன்னா 216 ரூபா. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 சைஸஸ் அவைலபிள். எல்லாத்துலேயுமே 5 சைஸ் அவைலபிள்.
இதுலேயும் பாருங்கள், இதுலேயும் 5 சர்வீஸ் அவைலபிள். 216 ரூபா. 216 இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவாஸ் அந்த குஷி பிராண்டடில் வந்துருக்குது. இது எல்லாமே இதுவும் பாருங்கள் 216 தான். பிராண்டட்லேயே பார்த்தீங்கன்னா 220 ரூபீஸ் வருதும். இதுவும் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சைஸ் அவைலபிளாக இருக்கும். இதுலேயும் 4 சைஸ் அவைலபிளாக 5 சைஸ் அவைலபிளாக இருக்கும். சாரி, S2XXL 220 ரூபீஸ் வந்துட்டு இதுவும் 220 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 243 ரூபீஸ். உங்களுக்கு இது பெரிய சைஸ்லேயே பிராண்டில் வருதுங்க. 48, 50, 52 அந்த சைஸ் அவைலபிள். இதுவும் பார்த்தீங்கன்னா 48, 50, 52 அவைலபிள். 3 சைஸ் அட்டாச்சு ஓவர் கோட் மாடல் வந்துருக்குதுங்க. இது லாங்காக ஃப்ரில் வச்ச மாதிரி. இது ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 204 ரூபீஸ் வந்துருக்குது. சைஸஸ் XL அவைலபிளாக இருக்கும். 2 சைஸ் அவைலபிளாக இருக்கும். கீழே ஃப்ரில் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்துருக்குது. எல்லாமே கான்ட்ராஸ்ட் மேட்சிங்காக வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. சைஸஸ் XL அவைலபிளாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரிண்ட்ஸ் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனா பிராண்ட்லேயே வந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 230 ரூபீஸ் XXL சைஸ் வந்துருக்குது. நிறைய பேர் இந்த பிராண்டில் XXL கேட்டிருந்தாங்க. ஸோ வந்துருக்குது XXL சைஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். இதுலேயே XXL சைஸ் வருது. 232 ரூபீஸில் XXL சைஸ் வருது. 4 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இதுலேயும் சிக்கன் கறியிலே உங்களுக்கு வந்துட்டு கட் ஒர்க் வச்சு வந்துருக்குது. வித் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சமிக்கி ஒர்க்கும் ஃபுல்லாக வந்துருக்கு பார்த்தீங்கன்னா. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிளுங்க. இதுலேயே எல்லாத்துலேயுமே உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிளாக வரும். எல்லாமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ் தான். சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுலேயும் பாருங்கள் ஒரு கலர்ஸ் இன்னொரு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதெல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ரம்ஜானுக்கு உங்களுக்கு சூப்பராக போயிட்டு இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 283 ரூபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு இதெல்லாம் பிராண்டடில் போகும்போது 500, 600 ரேஞ்சிலேயே இருந்தது. பட் இப்போ ரேட்டு கம்மியாக இருக்குது. இது பாருங்கள் 3 பீஸ் செட் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா XXL வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஸ்லப் காட்டன் மாதிரி ஒரு ஐட்டம் வந்துருக்குதுங்க. நல்லாயிருக்கு. கிளாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் கிளாத் வரும். இதில் ஜஸ்ட் 280 ரூபீஸ் மட்டும் தான். இது XXL சைஸ் அவைலபிள். இதுவும் XXL சைஸ் தான். ஸோ உங்களுக்கு பண்டில் பார்த்தீங்கன்னா 4 கலர் சார்ட் இந்த மாதிரி வந்துடும். ஸோ எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலர் சார்ட் தான். இந்த மாதிரி லைட் சார்ட்டும் இந்த மாதிரி டார்க் சார்ட்டும் வரும். ஜஸ்ட் 280 ரூபீஸ் மட்டும்தான். பட்டர்ஃப்ளை டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிங்கிள் ஃபேப்ரிக்கில் பாம்பம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க த்ரெட் ஒர்க் பண்ணி. இது ரேட் பார்த்தீங்கன்னா 280 ரூபீஸ் மட்டும்தான் உங்களுக்கு. இந்த மாதிரி 4 சார்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். 300 ரேஞ்ச் கலெக்ஷன்ஸுங்க. இது பார்க்க நீங்கள் 390 ரூபீஸ். இது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸுங்க. பார்க்க உங்களுக்கு சிம்பிளாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே நல்ல லைனிங்கோடு வரும். இது எல்லாமே இதில் பாருங்கள் 3 கலர்ஸ் அவைலபிள் இல்லை. ஸோ இது பாருங்கள் 390 ரூபீஸ் தான். அடுத்தது இது 390 ரூபீஸ் பாருங்கள். உங்களுக்கு காட்டனில் வரும். நல்லா அம்பர்லா மாடலு. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிள். டாப் ஷாலோட வருதுங்க. டாப்பு ஷாலு பேண்ட்டோடு வருது. 3 பீஸ் செட்டு. உங்களுக்கு ரயானில் பேண்ட் எல்லாமே கிளாத்து. ஷால் மட்டும் உங்களுக்கு நாஜ்மியில் வரும். அது மார்பிள் ஷாலில் வரும். 2 கலர் மேட்சிங். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு 338 ரூபீஸ் மட்டும்தான். இதுலேயும் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 330 வித் டாப் வித் ஷாலோட வரும். 2 பீஸ் செட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் மேட்சிங் வரும். உங்களுக்கு 4 கலர்ஸ் 330 தான் வித் ஷாலோட வரும். உங்களுக்கு 22 ரூபீஸ் மட்டும்தான் இது எல்லாமே. இது பாருங்கள் உங்களுக்கு லாங் பார்டர் அம்பர்லா மாதிரி இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சிக்கன் கறியில் பிராண்டட் வந்துடுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் குவாலிட்டி வந்துடுதுங்க. இது எல்லாமே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. நல்ல மைன்யூட்டான ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் 4 கலர்ஸ் வருது. XXL சைஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 410 ரூபாய். இது 390ல் காட்டனில் இன்னொரு கலர்ஸ் அவைலபிள். இது சேம் கலர் அவைலபிள். பட் சைஸஸ் டிஃப்ரெண்ட் சைஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக அம்பர்லாவில் நல்லா உங்களுக்கு சிக்கன் கறியிலே வந்து பிராண்டட் லுக் கொடுக்குற மாதிரி 430 ரூபீஸு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். அம்பர்லா டைப்பில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைரா கட்டில் அம்பர்லாலே சைடு ஓப்பன் மாதிரி வரும். இது சைடு ஓப்பன் மாடல். இது பார்த்தீங்கன்னா சைட் கட் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பிரிண்ட் பேண்ட்டோட வித் ஷால் வருது. உங்களுக்கு காட்டன் ஷாலு. இது ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 470 ரூபா தான். இது உங்களுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். இது 3 பீஸ் செட்டுங்க. உங்களுக்கு 3 பீஸ் வரும். இதுலேயும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு பிளாசோ செட் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. டாப் வித் பிளாசோ. இது ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 255 ரூபீஸ் மட்டும் தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. டாப் வித் ரயானோட வருது உங்களுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கலர் மேட்சிங். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்த மாடல் 255ல் இனி பார்க்குறது எல்லாமே நம்ம 265 ரேஞ்சுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சேம் கலர் மேட்சிங்க. இந்த மாதிரி சேம் கலராக வரும். பட் சைஸஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைஸ் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸில் வரும். மீன்ஸ் M2 ML XL XXL அந்த மாதிரி 4 சைஸ் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 265 ரூபீஸ் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L சைஸு. இது பாருங்கள் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் மேட்சிங்கோட உங்களுக்கு டாப் பேண்ட்டோட வந்துடுது. பிளாஸோ பிரிண்டட் பிளாஸோ உங்களுக்கு. ஸோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃப்ரீ சைஸாகவே இருக்கும் உங்களுக்கு. இது அடுத்தது பாருங்கள் எல்லாமே பேண்ட் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி இதே தான் ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரியே தான். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் மேட்சிங் தாங்க எல்லாமே. உங்களுக்கு எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்ட் மேட்சிங் தான். உங்களுக்கு செட்டே உங்களுக்கு 265ங்கிறது நல்ல ஒர்த்து பையிங்க. இது எல்லாமே
இது பாருங்கள் சூப்பராக இருக்குது. இதுவும் 265 தான். ஸோ நீங்கள் தாராளமாக இது 400 ரேஞ்சுக்கு விற்கலாம். நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா 265 ருபீஸ் மட்டும்தான் இது எல்லாமே. இது பாருங்கள் ஒயிட் பேஸில் வருதும். ஸோ சைஸஸ் 4 சைஸஸ் அவைலபிள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. பாருங்கள் கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பாருங்கள் 265 தான், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ வேணுங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ டக்குன்னு புக் ஆகிடும். இப்போ வீடியோ காமிக்கிறது எல்லாமே எடுத்துருவாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்காட்டி. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 286 ருபீஸ் வருது இந்த மாடல் மட்டும். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் ஜாஸ்தி வரும். ஸோ இது வந்து 286, மற்றது எல்லாமே இது 350ங்க. இது ஸ்கர்ட்டோட வருது உங்களுக்கு. ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு லேயர் ஒர்க் மாதிரி லேஸ் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா 350 பேட்ச் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர்ஸ் அவைலபிள், ஒன்று மெரூன் ஒன்று ப்ளூங்க. நம்ம நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாப்ஸ் மட்டும் தான் காமிக்கிறோம். ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஜெகின்ஸ் இருக்குது, ஷால் இருக்குது, பிளாசோஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. கலெக்ஷன்ஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.